வேலூர் மற்றும் காட்பாடி பகுதிகளில் பனிமூட்டம் கடுமையாக உள்ளது. கள தகவலுடன் இராணுடைய செய்தியாளர் செல்வம் விவரம் என்ன? கண்டிப்பாக தேவபிரியன், மார்கழி மாதம் முடிந்தது தொடக்கத்தில் இருந்தே வேலூர் மாவட்டம் முழுவதுமாக தொடர்ந்து பனியின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்த நிலையில் வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி, பொன்னை, வள்ளிமலை, வேலூர் உள்ளிட்ட வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பனியின் தாக்கம் சற்று கடுமையாகவே இன்று உள்ளது. இதன் காரணமாக தற்போது வரை பனியின் தாக்கம் இருப்பதால் வீட்டிலிருந்து பொதுமக்கள் வெளியே வருவதற்கு தயக்கம் காட்டும் நிலை உள்ளது. இன்னும் குறிப்பாக பனிமூட்டத்தின் காரணமாக சாலையில் செல்வோர் கடும் அவதிப்பட்டு வருகின்றனர். வாகன ஓட்டிகள் சாலையில் வாகனத்தை இயக்க முடியாத நிலை தற்போது உள்ளது. இதிலும் குறிப்பாக வாகன ஓட்டிகள் முன்விளக்குகளை எரியவிட்டவாறு செல்கின்றனர். பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் குளிரினால் நடுங்கிக் கொண்டே செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. பனியின் தாக்கம் தொடர்ந்து வேலூர் மாவட்டத்தில் அதிகரித்துக் கொண்டே வருகிறது தேவபிரியன். இதன் காரணமாக பொதுமக்கள் சுமார் 10-11 மணி வரை வீடுகளுக்குள்ளே முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது தேவபிரியன். விரிவான தகவலுக்கு நன்றி செல்வம்.